Hi guys, welcome to my channel. So இன்னைக்கு சேனல் என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்க அப்படினா NR Infotechனாலே பிரம்மாண்டமான ஆஃபர்ஸ் தான். ஸோ எக்ஸ்க்ளூசிவா இது பாத்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் யூசேஜ். ஸோ இசேவ் மையம் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு ஸோ ஹோமுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு பிசி வேணும், ஏன்னா எல்இடி டிவிலையும் கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி செக்மெண்ட்டில் ஒரு பவர்ஃபுல் பிசி இன் பேக்கெட் ப்ரைஸ். ஸோ இன்னைக்கு நார்மலாக ஸ்மார்ட் ஃபோனே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் 20,000 15,000 கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்க ஸ்பெக்கு பார்த்தீங்க அப்படின்னா 11,990 ரூபாய். ஸோ இந்த 11,990 ரூபாய்க்கு வேற லெவல் ஸ்பெக்கு. ஸோ இந்த 11,990 ரூபாய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நார்மலாக பேசிக் யூசேஜ் ஃபோட்டோஷாப், கோரல்ரா, டிடிபி ஒர்க் எல்லாமே பார்த்துக்கலாம். ஸோ இது போக பார்த்தீங்கன்னா இசேவ் மையத்துக்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஹோம் செக்மெண்ட்டுக்கு நீங்கள் எம்எஸ் ஆஃபீஸ், யூடியூப் வீடியோஸ்லாம் ப்ளே பண்ணுறதுக்கு உங்களோட எல்இடி டிவியில் கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு இந்த சிபியூ யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு இந்த 11,990 ரூபாய்க்கு இந்த சிபியூ ஃபுல் செட்டில் என்ன ஸ்பெசிஃபிகேஷன் வருது அதுதான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிசி பர்ச்சேஸ் பண்ண நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் வெப்சைட் அப்ளிகேஷன்லயும் ப்ராடக்ட் டீடைல் எல்லாமே கிளியரா எடுத்து வச்சிருக்கோம். ஸோ இந்த ப்ராடக்ட்டோட தனித்தனி பார்ட்ஸ் அக்சசரிஸோட பிரைசிங் பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்ல இருக்கு. டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். ஸோ இப்போ வாங்க 11,990 ரூபாய்க்கு என்னென்ன காம்பனன்ட்ஸ் டீடைல்டா பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்பயும் போல ப்ராசஸர்ல இருந்தே போயிடலாம். ஸோ ப்ராசஸர் பார்த்தீங்க அப்படின்னா இன்டெலோட i5 3rd ஜென்ரேஷன். ஸோ இன்டெல்ல i5 3rd ஜென்ரேஷன் 4th ஜென்ரேஷன் இப்போ வரது கிடையாது. ஸோ அது OEM பேக்கிங் தான் தெரியும் உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பிராண்ட் எடுத்து ரிஃப்ரெஷ் பண்ணி அவங்களோட சீல்டு, ஸோ உங்களுக்கு வீடியோவில் சீல்டு எதளவு கிளியராக தெரிஞ்சதில்ல பார்த்துக்குங்க. அவங்களோட சீல்டு வச்சு 6ஆம் மாதம் 2022, 5ஆம் மாதம் 2025 இந்த மாதிரி சீல் வச்சு பக்காவா 1 year ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த ப்ராசஸ் சூஸ் பண்ணியிருக்கோம். i5 3rd ஜென்ரேஷன்னா ஓரளவுக்கு ஆஃபீஸ் செக்மெண்ட்டுக்கு போதும் அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும், அது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த ப்ராசஸருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1 year வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்கு. ஸோ ப்ராசஸரை பொறுத்த வரைக்கும் 99.9% கம்ப்ளைண்ட் வார்த்தைக்கே வேலை இருக்காது. ஸோ அதனால அது நம்ம தனியாக வச்சிருவோம். i5 3rd ஜென்ரேஷன் அப்படின்னாலே i5 ப்ராசஸர்னால அதுக்கான பெர்ஃபார்மன்ஸ் தனி 3rd ஜென்ரேஷன்ல. ஸோ அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 3rd ஜென்ரேஷன்ல உங்களுக்கு 7-8 வருஷத்துக்கு முன்னாடிலாம் i5 3rd ஜென்ரேஷன் அது ப்ராசஸோட ரேட்டே பார்த்தீங்கன்னா 10,000, 12,000, 13,000 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு இந்த i5 3rd ஜென்ரேஷன் ப்ராசஸர் தான் இந்த பிசி பில்டுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். வெறும் 11,990 ரூபாய் கிட்ல நமக்கு வரக்கூடிய முதல் காம்பனன்ட்ஸ் i5 3rd ஜெனரேஷன் ஒரு பவர்ஃபுல் ப்ராசஸர். சோ அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா மதர் போர்டு. சோ மதர் போர்டுன்னு வரையில இந்த ட்ரிப் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்டரோட H61 மதர் போர்டு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மதர் போர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 years வாரண்டி இருக்கு. ஸோ மதர் போர்டில் உங்களுக்கு எதுவும் கம்ப்ளைண்ட் அப்படின்னாலே ஆல் ஓவர் தமிழ்நாட்டுக்கும் சென்னையில் சர்வீஸ் இருக்கு. கஸ்டமர் எங்களோட இன்வாய்ஸ் காப்பியை வச்சு அனுப்பிச்சிடலாம். ஏன்னா நம்ம கொடுக்குற ப்ராடக்ட்ஸ் 100% பியூர் ஒரிஜினல் ப்ராடக்ட்ஸ், கம்ப்ளைண்ட் வார்த்தைக்கு வேலை கிடையாது. சப்போஸ் கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா நம்ம அதை எப்படி ஃபேஸ் பண்ணணுன்றதையும் வீடியோவில் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மதர் போர்டுக்கு உங்களுக்கு 2 வருஷம் வாரண்டி இருக்கு. ஸோ இந்த மதர் போர்டில் இன்னொரு ப்ளஸுமே இருக்கு. ஸோ H61 3rd ஜெனரேஷன் சப்போர்ட் பண்ணக்கூடிய ப்ராசஸர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா NVMe சப்போர்ட்டோட வருது. ஸோ மதர் போர்டில் ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு 6 யூஎஸ்பி போர்ட் வந்துருது. ஸோ ஃப்ரண்ட்ல கேபினெட்ல 2 யூஎஸ்பி போர்ட், 8 யூஎஸ்பி போர்ட்ஸ், ஓரளவுக்கு யூஎஸ்பி போர்ட்ஸ் போதுமான இருக்கு. ஸோ இதுல NVMe சப்போர்ட் இருக்கு. அப் டு 512 GB வரைக்கும் NVMe போட்டுக்கலாம். ஸோ இது போக 4 SATA போர்ட்ஸ் இருக்கு. ஸோ நீங்க எக்ஸ்டர்னல் ஸ்டோரேஜ் என்னென்ன வேணுமோ கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ டிஃபால்ட்டா இந்த கிட்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம 256 GB NVMe தான் போட போறோம். ஸோ இந்த 11,990 ரூபாய் கிட்ல நம்ம சூஸ் பண்ணிருக்கக்கூடிய செகண்ட் ப்ராடக்ட் என்டரோட H61 வித் NVMe PCI ஸ்லாட் சப்போர்ட்டோட வரக்கூடிய ஒரு மதர் போர்டு வித் 2 years வாரண்டியோட. சேம் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 61 மதர் போர்டுன்றது நிறைய பேர் பழைய பிசி யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு மதர் போர்டு வாங்கணும்னு இருப்பீங்க. ஸோ இந்த மதர் போர்டும் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்க்ளூசிவாக வேற லெவல் பிரைசிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மதர் போர்டு பார்த்தீங்கன்னா H61 மதர் போர்டு 3rd ஜென்ரேஷனுக்கான i3, i5, i7 எந்த ப்ராசஸர் இருந்தாலும் சப்போர்ட் ஆகும் வித் 2 years வாரண்டியோட. நம்ம NR Infotechோட எக்ஸ்க்ளூசிவ் பிரைசிங் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 2,799 ரூபாய் தான், இன்க்ளூடிங் GST, இன்க்ளூடிங் டெலிவரி. MRP 5,999 ரூபாய். ஸோ மேனுஃபேக்சரிங் டேட்டும் பார்த்தீங்க அப்படின்னா May 2022 நியூ ஸ்டாக் வித் NVMe ஸ்லாட்டோட வருது. சப்போஸ் நீங்க 61 மதர் போர்டு தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டயத்தை வேஸ்ட் பண்ணாம நம்ம சைட்ல போய் நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. வெறும் 2,799 ரூபாய். ஸோ 2,799 ரூபான்றது ஹை ஸ்பீட் டெலிவரி, 2 years வாரண்டி, இன்க்ளூடிங் GST. ஸோ நம்ம போர்டு ப்ராசஸர் பார்த்தாச்சு. ஸோ அதுக்கு அடுத்ததான் பார்த்தீங்க அப்படின்னா ரேம். ஸோ ரேம்னு வரையில இந்த ட்ரிப் EVM ரேம் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது DDR3 1600 MHz வரக்கூடிய ஒரு 4 GB ரேம். கஸ்டமர் தேவை அப்படின்னா இன்னொரு 4 GB ரேமே சேர்த்து ஆர்டர் போட்டிங்கனாலும் இந்த ரேம் தனியாகவும் சைட்டில் இருக்கும். ஆர்டர் போட்டிங்க அப்படின்னா இன்னொரு 4 GB ரேமை மாட்டி அனுப்பிச்சுட்ருவாங்க. ஸோ இந்த மாதிரி 4 GB ரேம் வேணும் அப்படின்னாலும் எக்கச்சக்கமாக நீங்கள் ஆர்டர் பேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது EVM பிராண்ட் கிட்ட இருந்து. ஸோ EVM பிராண்டை பொறுத்த வரைக்கும் இந்த ரேமுக்கு 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. ரேமை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் கம்ப்ளைண்டே வராது.
ஸோ அது பாட்டு கிடக்கும். ஸோ இந்த மதர் போர்டுக்கு நம்ம அதாவது இந்த 11,990 பக்கெட்ல நம்ம சூஸ் பண்ணிருக்கக்கூடிய தேர்ட் ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா DDR3 4GB 1600 MHz ஒரு RAM. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராசர் வந்து இந்த மாதிரி பேக்கிங்ல தான் வரும். ப்ராசருக்கு ஃபேன் இருக்காது. ஸோ ஃபேனு வரையில பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய லோ குவாலிட்டி ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது நார்மலாக இன்டலோட பழைய ஃபேன்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இந்த மாதிரி நார்மல் பேசிக் ஹீட் சிங்க் கூட தான் வரும். பெரிய லெவலில் பெர்ஃபார்மன்ஸோ கிளாரிட்டி இருக்கு, அதாவது ஒரு கூலிங் பெர்ஃபார்மன்ஸ் இருக்காது. ஸோ நம்ம இந்த ட்ரிப் நம்ம கொண்டு வந்திருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இன்டலோட 100% பியூர் ஒரிஜினல் ஃபேனு. இது வந்து 11th ஜெனரேஷன் ப்ராசர் ஃபுல்லாக வரக்கூடிய ஃபேனு. ஸோ இந்த ஃபேன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்டலோட 11400 ப்ராசர் பார்த்தீங்க அப்படின்னா வால்யூமாக அடிப்போம். ஸோ அந்த 11400 ப்ராசருக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபேனை ரிமூவ் பண்ணிட்டு நாங்கள் எக்ஸ்ட்ரா கூலர் ஃபேன் போடுவோம் அந்த கஸ்டமர்ஸ்க்கு. ஏன்னா ப்ராசர் 11,000 12,000 வாங்கிட்டு ஒரு கூலர் 1000 கொஞ்சம் நல்ல கூலராக போடுவோம். ஸோ அதில் வரக்கூடிய இந்த ஒரிஜினல் ஃபேனை தான் இன்னைக்கு இந்த இன்டலோட சிப்செட் மதர் போர்டு நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பியூர் பிளாக், ஹீட் சிங்க்கும் ஹையரண்டாக இருக்கும். ரெண்டாவது பேக் சைடில் உங்களுக்கு ப்ராசரை கூல் பண்ணுற இடத்துல பியூர் காப்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஓல்டு ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா காப்பர் இருக்காது. ஸோ இந்த கிட்டு இந்த 11,990 கிட்ல நம்ம ஃபோர்த்தா சூஸ் பண்ணிருக்க ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹை குவாலிட்டியான காப்பர் கூலிங் ஃபேன். ஸோ அதுக்கடுத்து 5வது ப்ராடக்ட் ஸ்டோரேஜ். ஸோ இந்த ட்ரிப் நம்ம மதர் போர்டு என்டர் H61 மதர் போர்டு கொடுத்துருக்கோம். அதில் PCIe NVMe ஸ்லாட் இருக்கு. ஸோ அந்த PCIe NVMe ஸ்லாட்ல தான் நம்ம சிலிக்கான் பவரோட 256GB ஹை ஸ்பீடு NVMe போட்டிருக்கோம். ஸோ இந்த ஹை ஸ்பீட் NVMe பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் சிச்சுவேஷனுக்கு இதோட பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு இதோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவலு. இந்த NVMe தனியாக வேணும்னாலும் நம்ம சைட்டில் இருக்கு, டக்கு டக்குன்னு ஆர்டர் பேஸ் பண்ணுங்க. ஸோ நீங்க வேணும் எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் வேணும் அப்படின்னாலுமே நம்ம டொஷிபாவோட ஹார்ட் டிஸ்க் தான் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் Seagate டொஷிபா. ஸோ Seagateோட டொஷிபாவோட ஹார்ட் டிஸ்க் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். வாரண்டி கிளைம் பண்றது ஈஸி. ஏன்னா Seagate பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஒரு வாரண்டி கம்ப்ளைண்ட் அனுப்பிச்சு விடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிப்பேர்டு ஹார்ட் டிஸ்க்னு போட்டு தான் வேற ஹார்ட் டிஸ்க் அனுப்பிச்சு விடுவாங்க. ஆனால் டொஷிபா பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் கிடைக்கும். ஸோ மேக்ஸிமம் டொஷிபால நாங்கள் சப்ளை பண்ற வகையாது டொஷிபால கம்ப்ளைண்ட் வார்த்தைக்கே வேலை இருக்காது. ஆனால் Seagateல அதிகமான கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால தான் டொஷிபா டிஸ்க் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்க எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் வேணும் அப்படின்னாலே நம்ம சைட்ல டொஷிபா தட்டிங்களா 1TB 2TB 4TB இருக்கு. நீங்க எந்த ஹார்ட் டிஸ்க் வேணாலும் செலக்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல ஆல்ரெடி உங்களோட பழைய சிஸ்டத்துல எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் ஹார்ட் டிஸ்க் இருக்கு அப்படின்னா அந்த தூக்கி நீங்க இந்த CPU போட்டுக்கலாம். அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் இடம் எல்லாமே இருக்கு. ஸோ நம்ம இந்த 11,990 கிட்டுக்கு சூஸ் பண்ணிருக்கக்கூடிய 5வது ப்ராடக்ட் சிலிக்கான் பவரோட ஹை ஸ்பீடு Gen 3 NVMe வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ். ஸோ இந்த 11,990 இந்த ஸ்பீடு உண்மையுமே கொடுக்குற காசுக்கு ஒரு ஒர்த்தான பொருள். ஸோ அதுக்கடுத்து கேபினெட். ஸோ கேபினெட்னு வரையில என்டரோட கேபினெட் தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் இன்பில்டாகவே பார்த்தீங்கன்னா என்டரோட 500 வாட்ஸ் SMPS போட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரிஜினல் 500 வாட்ஸ் கிடையாது. இது வந்து அப் டு 500 வாட்ஸ்ன்றதை அப்படி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதோட பியூர் வாட்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 180 வாட்ஸ் தான் இருக்கும். இந்த பிசி பில்டுக்கு இந்த SMPS போதுமானது தான். ஸோ அந்த SMPSக்கும் உங்களுக்கு 2 இயர்ஸ் வாரண்டி இருக்கு. ஸோ அந்த SMPSக்கும் டோல ஒரு தமிழ்நாடுக்கும் சென்னையில் சர்வீஸ் சென்டர் இருக்கு. நீங்க ஈஸியா கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ 11,990 பார்த்தீங்க அப்படின்னா i5 3rd ஜெனரேஷன் வித் 256GB Gen 3 NVMe ஒரு டீசென்டான 2 இயர்ஸ் வாரண்டியோட வரக்கூடிய ஒரு சூப்பரான மதர் போர்டு, ஒரு காப்பர் கூலிங் ஃபேனு, ஒரு EVM-ஓட 10 வருஷம் வாரண்டி சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் உள்ள ஒரு ரேமு. ஸோ 11,990 இந்த பிசி நீங்க யார் யாருக்கெல்லாம் சூஸ் பண்ணு கேட்டீங்க அப்படின்னா பிகினர் ECMI ஸ்டார்ட் பண்ண போறீங்க, ஒரு ப்ரௌசிங் சென்டர் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, தாராளமா சூஸ் பண்ணலாம். ஹோம் செக்மெண்ட்டுக்கு பிசி கிடையாது, ஆனா ஒரு பிசி வாங்கணும்னு ஆசையா இருக்கு. எல்லார் வீட்லயுமே LED டிவி இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு CPU வாங்கி கூட HDMI கேபிள் கனெக்ட் பண்ணி வயர்லெஸ் கீபோர்ட் மவுஸ் யூஸ் பண்ணி நீங்க ஒரு பிசியா யூஸ் பண்ணலாம். ஏன்னா 11,990 இதோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவலு. ஸோ இது போக ஆஃபீஸ் பர்பஸ்க்கு, ஸோ நீங்க பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கெல்லாம் கிளைண்ட்டுக்கு யூஸ் பண்றதுக்குலாம் இது சூப்பரா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் ஹை குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸா தேர்ந்தெடுத்து வச்சிருக்கோம். கஸ்டமருக்கு 11,990 பார்த்தீங்க அப்படின்னா இந்த 6 ப்ராடக்ட்ஸ் வருது. ஸோ ஒன்னு கோர் i5 3rd ஜெனரேஷன் ப்ராசரு. ஸோ ரெண்டாவது என்டரோட H61 PCIe NVMe ஸ்லாட்டோட வரக்கூடிய ஒரு மதர் போர்டு. ஸோ மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா DDR3 1600 MHz கூட ஒரு ரேமு. ஸோ நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலிக்கான் பவரோட 256GB ஹை ஸ்பீட் Gen 3 NVMe. ஸோ அஞ்சாவது பார்த்தீங்க அப்படின்னா இன்டலோட ஒரிஜினல் லேட்டஸ்ட் ஹீட் சிங்க் கூட வரக்கூடிய ஒரு பியூர் காப்பர் ஃபேனு. ஸோ ஆறாவதா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு என்டரோட கேபினெட். ஏழாவதா பார்த்தீங்க அப்படின்னா என்டரோட SMPS. ஸோ கஸ்டமருக்கு 11,990 இங்கே ப்ராப்பராக எல்லாமே அசம்பிள் பண்ணி ப்ராப்பராக விண்டோஸ் 10 MS ஆஃபீஸ் லேட்டஸ்ட் பேசிக் சாஃப்ட்வேர்ஸ் எல்லாமே ஏற்றி கஸ்டமர் ஆன் பண்ணோம்னா ஒர்க் பண்ணுற மட்டும் தான் வேலை. இந்த 11,990 வந்து கஸ்டமருக்கு எந்த விதமான எக்ஸ்ட்ரா செலவும் கிடையாது. தமிழ்நாடு பாண்டிச்சேரி கஸ்டமர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இன்க்ளூடிங் டெலிவரி தான் ஆட் பண்ணி வச்சிருப்போம். அதர் ஸ்டேட்ல ஆர்டர் போடுறவங்களுக்கு அவங்கவுங்க டெலிவரி ஏரியா பின் கொடுத்த மாதிரி 200
$300 டெலிவரி சார்ஜ் ஆட் ஆகும். ஸோ தமிழ்நாடு பாண்டிச்சேரி கஸ்டமர்ஸ்க்கு 11,990 எல்லாமே இன்க்ளூடிங். ஸோ இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி, இன்க்ளூடிங் டெலிவரி, இன்க்ளூடிங் பேக்கிங், இன்க்ளூடிங் அசம்பிளி. ஸோ கஸ்டமர் ஆன் பண்ணோன்னா ஒர்க் பண்ணுறது மட்டும் தான் வேலை, எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவுமே கிடையாது. 11,990 இது ஒரு வேற லெவல் மெகா ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. ஸோ இப்போ அசம்பிள் பண்ணி மற்ற ஒர்க்கை பார்ப்போம். ஓகே கைஸ், இப்போ பிசி கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்கும் அசம்பிள் பண்ணி வரும். ஸோ 11,990 ஸோ ஃபேனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காப்பரோட லேட்டஸ்ட் ஃபேன், இன்டலோட ஒரிஜினல். ஸோ NVMe பார்த்தீங்க அப்படின்னா சிலிக்கான் பவரோட 256GB ஹைஸ்பீட் NVMe. ரேம் ஒரு 4GB போட்டாச்சு. நீங்கள் வேணும் அப்படின்னா இன்னொரு 4GB தாராளமாக வாங்கி போட்டுக்கலாம். ஸோ இப்போ பிசி ஓஎஸ்க்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ மானிட்டரோட கனெக்ட் பண்ணியாச்சு, அவ்வளோதான். ஸோ நீங்கள் ஃபீச்சரில் என்னென்ன ஆட் பண்ணலாம்? ஒரு பக்காவான மதர் போர்டு 2 வருஷம் வாரண்டியோட, இன்டெல் i5 ப்ராசரு, போதுமான பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருக்கும் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில். ஸோ ஃபேனு பவர்ஃபுல்லான ஃபேனு வித் கூலரோட, அதாவது காப்பரோட. ஸோ NVMe பார்த்தீங்க அப்படின்னா சிலிக்கான் பவரோட 256GB ஹைஸ்பீட் NVMe தான். ஸோ ரேம் டிஃபால்ட்டாக 4GB போட்டிருக்கோம். நீங்கள் வேணும் அப்படின்னா இன்னொரு 4GB இடத்த வாங்கி போட்டுக்கலாம். ஸோ அதுக்கான ஸ்லாட்டில் இடம் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஹார்ட் டிஸ்க்கு நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் இன்னொரு ஹார்ட் டிஸ்க் வாங்கி நீங்கள் அழகாக மவுண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான கேபிள்ஸ் எல்லாமே உங்களுக்கு பாக்ஸில் வச்சு அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஸோ பிசியை பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி ப்ராப்பராக அசம்பிள் பண்ணி ப்ராப்பராக OS பேசிக் சாஃப்ட்வேர்ஸ் எல்லாமே ஏற்றி நீங்கள் ஆன் பண்ணோன்னே ஒர்க் பண்ணுற மாதிரி அனுப்பிச்சி விடுவாங்க. பிசி ஆர்டர் பேஸ் பண்ண நினைக்கிறவங்க டக்கு நம்ம வெப்சைட் அப்ளிகேஷனில் போய் ஆர்டர் பேஸ் பண்ணுங்கள். வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா என்னோட வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.